வணக்கம், வெல்கம் டு மை சேனல் டு சி உஷா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புளியே கரைக்காம 5 நிமிஷத்துல இன்ஸ்டன்டா சூப்பர் டேஸ்டியான ரசம் எப்படி செய்யறதுன்னு பாத்துலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் அழுத்திடுங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு சாமான் அரைச்சிப்போம். அதுக்கு மிக்ஸி ஜார்ல 1 ஸ்பூனுக்கு தனியா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 நெல்லிக்காய் சைஸ் புளிய சேர்த்துப்போம். கோர்ஸா கிரைண்ட் பண்ணின்னு வந்துடலாம். அரைச்சி வந்தது இப்படி இருக்கும். இப்போ 4 பல்லு பூண்டு சேர்த்துப்போம். 1 தக்காளி நறுக்கிந்து சேர்த்துலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலைய சேர்த்துண்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சின்னு வந்துருவோம். இதுக்கு மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஹீப்டாவே சேர்த்துப்போம். ஒரே ஒரு தடவை பல்ஸ் போட்டு எடுத்துடலாம். நீங்க தேவைப்பட்டா கருவேப்பிலை தக்காளி போடும் போதே மஞ்சள் பொடி உப்பும் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்ப அரைச்சின்னு வந்தது இப்படி இருக்கும். இதை ஒரு கிண்ணத்துல டிரான்ஸ்பர் பண்ணிட்டுருவோம். இதுக்கு 500 ml தண்ணி விட்டுலாம். இத அடுப்புல ஏத்தின்றுவோம். எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். இத 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே கொதிக்க விடுவோம். 4 நிமிஷத்துல நுர வந்துட்டு இருக்கு. இது போதும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் கொதிக்க விடக்கூடாது. கொத்தமல்லி தழைகளை சேர்த்துண்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காமிக்கிறேன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இப்போ தாளிச்சுருவோம். அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காய பொடியை சேர்த்துப்போம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சதை ரசத்துல சேர்த்துடலாம். இந்த ரசம் பண்றதுக்கு மொத்தம் 5 நிமிஷம் தான் ஆகும். 1 நிமிஷத்துல சாமான் அரைச்சிக்கணும். 4 நிமிஷத்துல ரசம் நுரைச்சி வந்துடும். அவ்வளவுதான். சிம்பிளா செஞ்சிடலாம். டேஸ்டும் டாப் கிளாஸா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.